ஹாய், சலூன் ஃபினிஷ்ட் ஹேர் செட்டிங் வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? எப்போவுமே ஹேருக்கு ஹீட்டிங் டூல்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஹீட் ப்ரொடெக்டன்ட் யூஸ் பண்ணணும். இன்றைக்கி நான் அகாராவோட வால்யூமைசர் ஹேர் ட்ரையர் தான் யூஸ் பண்ணுறேன். அவுட்புட் நல்லா வரணுன்னா ஹேரை செக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் இது உங்கள் ஹேரை யூஸ்வலாக இருக்கிறத விட இன்னும் நல்லா வால்யூமைஸ்டாக பவுன்ஸியாகவும் காட்டும். அண்ட் ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.